வெல்கம் டு மை சேனல் ஈஸி ஃபுட்டி வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான ஒரு கோகனட் பிரெட் பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிடுங்க. அதில் ஒரு 2 பவுல் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சின்ன பவுல் அளவுக்கு, அதாவது என் கைக்கு நான் 2.5 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை நாம் ஒரு 5 மினிட்ஸ் லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். இதோட கலர்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகணும் அப்படின்னலாம் கிடையாது. ஜஸ்ட் இந்த ஒயிட் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் இந்த ஸ்பூனுக்கு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் கம்மியாக போதும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மெல்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பிரெட் கம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 4 பீசஸ் ப்ரெட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பிரெட் தூளை இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நாம் இதை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 5லேருந்து 7 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ரோஸ்ட் பண்ணணும். மீடியம் ஃப்ளேம் யூஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிருக்கு. இன்னும் ரொம்ப கிறிஸ்பி ஆகணும். நெக்ஸ்ட் இமேஜை பாருங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகணும். கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ லைட்டாக ஒட்டுது. அதனால இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு 10 பீசஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இந்த பிரெட்டை நாம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே உடைச்சி விட்டுக்கலாம். ரொம்பையும் ஃபைனாக பவுடர் மாதிரி ஆகணும் அப்படின்னு இல்லை. ஜஸ்ட் அதை நாம் உடைச்சி விட்டாலே போதுமானது. இப்போ எல்லாமே இந்த மாதிரி உடைச்சி விட்டுட்டோம். இதில் 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காத பால், அதாவது சூடு பண்ணி ஆற வச்ச பாலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஆட் பண்ணணும். அதிகமாகிடுச்சுன்னா திரும்பவும் நம்ம பிரெட் ஆட் பண்ணணும். அதனால தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நாம் தேங்காவையும் அந்த சுகரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. பிரெட் கம்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பால்ஸாக உருட்ட போகிறோம். கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி பால்ஸாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் பதம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் பிரெட் கம்ஸில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாத்தையுமே அப்படியே தனியாக வச்சுக்கலாம். எல்லாமே ஒரே சைஸாக உருட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா பார்க்கவே அழகாக இருக்கும். ரொம்பையும் பெருசாக போட வேண்டாம். ரொம்பையும் பெருசாக போட்டிங்க அப்படின்னா ஆயில் நிறைய சேர்த்தா மட்டும்தான் அதை ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். ஸோ தேவையான அளவுக்கு சின்னதாக கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம ஒரே சைஸாக உருட்டி எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரை பண்ண தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ நம்ம பால்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2-3 வாட்டி போட்டு எடுக்கும்போது பிரெட் கம்ஸோட தூள் கீழே படிஞ்சிருக்கும். அப்படி இருந்ததுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி அந்த தூளை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப போட்டு எடுக்கும்போது கருகாத மாதிரி வரும். இல்லை அப்படின்னா இதில் பிளாக் கலரில் ஒட்டின மாதிரி வரும். அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த தூள் எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு குக் ஆகிடுச்சு அப்படின்னா திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நாம் ரெடி பண்ணி வச்சுக்க பிரெட் கம்ஸ் மீதி வந்துருச்சு அப்படின்னா அதை ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம திரும்ப எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான கோகனட் பிரெட் பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி ஆயிலும் ரொம்ப குடிக்காது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.